அதே மாதிரி துளசி அப்புறம் சித்திரத்தைன்னு சொல்லுவாங்க. அந்த சித்திரத்தை வந்து ஹாட் வாட்டரில் பாயில் பண்ணி ஒரு வாட்டர் டம்ளர் பாதி ஆக்கிட்டு அது கொஞ்சம் பால் போட்டு கொடுத்தா பசங்களுக்கு ரோஸ் மில்க் மாதிரி இருக்கும் சாப்பிட்றது. கொஞ்சம் இதுவாக இருந்தால் கூட அது டெஃபினட்டாக பெட்டர் க்யூர். இன்னும் குட்டி பசங்க 6 மந்த்ஸ் அது மாதிரிலாம் அவங்க குடிக்க முடியாது இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அரைச்சிட்டு அது லேசாக நாக்கில் தடவி விட்டோன்னா அதுவும் க்யூர். சித்திரத்தான்னு ஒன்று இருக்குது, அது பெஸ்ட்டு. நம்ம கோல்டுக்கெல்லாம் இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம அது கொடுத்தோன்னா ஒரு 3-4 டோஸ் கொடுத்தாலே அது நார்மல் ஆகிடும். குளிச்சுட்டு வந்தோடனே அதே மாதிரி ஆயில் பாத் கொடுக்கும்போது பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு குளிச்சுட்டு வந்தோடனே இதை தான் ஃபஸ்ட்டு, இதுவும் ஒரு மிளகு இதெல்லாம் ஒரு 4 சுற்று அது மாதிரி பண்ணுவாங்க. 2 சுற்று 3 சுற்றுன்னு சொல்லி பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அதை எடுத்து நாக்கில் தடவி விட்டுருவாங்க. பசங்களுக்கு அது க்யூர் ஆகிடும். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம இது ட்ரை பண்ணால் பெஸ்ட்டு. ஓகே, தேங்க்யூங்க.